ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய் சச்சரித்தாவின் 36ஆம் அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் கோவாவிலேருந்து வந்த 2 கணவான்கள் அவர்களுடைய அனுபவங்கள், அப்புறம் அவுரங்காபாத்கர் அப்படிங்கிறவருடைய மனைவி அவளுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான பாபாவின் கருணை, இந்த அனுபவங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல்ல கோவாவிலேருந்து வந்த 2 கணவான்கள் அவர்களுடைய அனுபவங்களை பார்க்கலாம். ஒரு முறை கோவாவிலேருந்து 2 கணவான்கள் பாபா கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு அதில் ஒருத்தர் பாபாவுக்கு 15 ரூபாய் காணிக்க கொடுத்தார். பாபா அதை வாங்கிட்டார். இன்னொருத்தர் 35 ரூபாய் காணிக்க கொடுத்தார். பாபா அதை வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அதை பார்த்த ஷாமாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பாபாட்ட சொல்கிறார், என்ன பாபா 2 பேரும் வந்திருக்கா, நீங்கள் ஒருத்தர்கிட்டேருந்து காணிக்க வாங்கிக்கிறேன், ஒருத்தர்கிட்ட வேண்டான்னு சொல்கிறேன், இது என்னது இது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ உடனே பாபா சொன்னாரா, ஷாமா உனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்கிறது. நான் என்ன எனக்காகவா நான் கேட்குறேன்? எனக்கு என்ன குழந்தை குட்டி குடும்பம் ஏதாவது இருக்கா? இந்த காணிக்கையை வச்சுன்னு நான் என்ன பண்ண போகிறேன்? இந்த மசூதி மாயி யார்கிட்ட வாங்குன்னு சொல்கிறாளோ அவள்கிட்டேருந்து தான் வாங்குவேன். அவகிட்ட யார் கடன் பட்டிருக்காளோ அதை தான் நான் வாங்கிக்கிறேன். அதை அவள் வாங்க சொல்கிறா, நான் வாங்குகிறேன். கடன், பகை, கொலை இதுக்கெல்லாம் பரிகாரம் தேடப்பட்டே ஆக வேண்டும், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொல்லிட்டோ ஒரு கதை மாதிரி ஒன்று சொல்கிறார். அதாவது ஒருத்தர் இருந்தார். அவர் ஏழையாக இருந்தார். அவர் தனக்கு வேலை கிடைச்சா தன்னோட முதல் மாத சம்பளத்தை கடவுளுக்கு தரேன் அப்படின்னு வேண்டிட்டார். அவருக்கு வேலையும் கிடைச்சிது. முதல்ல 15 ரூபாய் சம்பளத்தில் வேலை கிடைச்சிது. அப்புறம் படிப்படியாக வசந்து 700 ரூபாய் சம்பாதிக்க ஆரம்பித்தார். அவருடைய அந்த வாழ்க்கை சௌரியத்தில் தான் வேண்டின்றதை அவர் மறந்து போயிட்டார். அவருடைய அந்த கர்ம வினை அந்த இது இன்னைக்கு அவரை இங்கே என்கிட்ட அமைச்சிருக்கு, அந்த கடனை நான் வசூல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் இன்னொரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். இன்னொரு கதை என்னென்னா, ஒரு நாள் நான் கடற்கரை ஓரம் அப்படியே உலாவின்னு இருந்தேன். அப்போ அங்கே ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாளிகையை பார்த்தேன். அதுக்குள்ளே போனேன். அங்கே இருந்தவர் என்னை வரவேற்று எனக்கு சாப்பாடு போட்டு ஒரு நல்ல இடத்த காமிச்சு படுத்துன்னு தூங்குங்கோன்னா நான் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தா அன்றைக்கி அந்த ராத்திரி யாரோ ஒருத்தர் செவுத்தில் கண்ணை வச்சு உள்ளே நுழைஞ்சு என் பையில் இருந்த 30,000 ரூபாய் பணத்தை திருடின்ட்டான். நான் காலத்தால் ஏந்து பார்க்குறேன், என் பணம் திருடு போயிருக்கு. நான் அந்த பிராமணன் தான் அதை திருடிருப்பான்னு நினச்சேன். நான் அழ ஆரம்பித்தேன். ஒரு வாரம் எனக்கு சோறு தண்ணி இல்லாமல் நான் அழுதுகிட்டே இருந்தேன். அந்த வராந்தாலேயே உட்காந்து அழுதுன்னு இருந்தேன். அப்போ அந்த பக்கமாக தெருவில் போன ஒரு பக்கிரி என்னை பார்த்து, என்ன ஆச்சு, எதுக்கு நீ வருத்தப்படுற அப்படின்னு கேட்டார். நான் நடந்ததை சொன்னேன். உடனே அவர் என்ன சொன்னார், இங்கே ஒரு பக்கிரி இருக்கார், அவரை போய் நீ பாரு, அவர் உனக்கு திருப்பி கொடுப்பார். ஆனால் அந்த பணம் திருப்பி கிடைக்கிற வரைக்கும் உனக்கு பிடிச்ச ஒரு உணவை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட சங்கல்பம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நான் பண்ணிட்டேன். எனக்கு அந்த பணம் திரும்பி கிடச்சிடுத்தோம். அப்போ சரி, அப்புறம் இவர் அந்த பக்கிரியை நான் பார்க்கணுமேன்னு சொல்லிவிட்டு நான் கடற்கரைக்கு வரேன். கப்பலில் அங்கேருந்து ட்ரெயினில் அப்புறம் அவரை பார்க்கலான்னு சொல்லிட்டு கப்பலில் வந்தால் கப்பல் ஒரே கும்பலாக இருக்குது. எனக்கு இடமே இல்லை. ஆனால் அங்கே நல்ல குணமுள்ள ஒரு பியோன் இருந்தான். அவன் எனக்கு இடம் வாங்கி கொடுத்தான். நான் கப்பல்லேருந்து பாம்பேலேருந்து ட்ரெயினில் அவரை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிச்சுட்டும் சரி இவ 2 பேரையும் கூட்டின்னு போய் சாப்பாடு அவளுக்கு பண்ணி வை, சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். அவள் ஷாமா அவள் 2 பேரையும் கூட்டின்னு போகிறார். சாப்பாடு போடும்போது அவர் சொல்கிறார், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் லைஃப்பில் பாபா லைஃப்பில் நடந்ததே கிடையாது. ஏன்னா அவர் எங்கேயுமே போனதில்லை, கடற்கரைக்கெல்லாம் அவர் போனதே கிடையாது. 30,000 பணம்லாம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. அவர் என்னமோ கடற்கரைக்கு போனேங்கிறார், பணத்தை தொலைச்சேங்கிறார், ஒன்றுமே புரியலையே, உங்களுக்கு ஏதாவது புரியுறதா அப்படின்னு கேட்டார். உடனே அவள் 2 பேரும் என்ன சொன்னா, அவளுக்கு பேசவே முடியல. அவள் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு அவள் என்ன சொல்கிறா, இதெல்லாம் எங்களோட கதை தான், பாபா என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் எங்கள் லைஃப்பில் நடந்துடுத்தோம், நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு விவரமாக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாள். அது மாதிரி சாப்பிட்டு முடித்து வெத்தலை போட்டுக்கும்போது அவள் தங்களுடைய கதைகளை சொல்ல ஆரம்பித்தா. அதெல்லாம் முதல் யாத்ரீகர். அவர் என்ன சொல்கிறார், நான் இந்த இங்கே
இந்த பாம்பே பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை வாசஸ்தலம் தான் என்னோடய ஊர். எனக்கு வேலை இல்லை, சரி நல்ல வேலை கிடைக்கணும்னு நான் கோவாவுக்கு போனேன். அப்போ போகும்போது தத்தாத்திரேயர்கிட்ட நான் வேண்டினேன், எனக்கு வேலை கிடைச்சதுன்னா என்னோடய முதல் மாத சம்பளத்தை அவருக்கு காணிக்கையாக தரேன்னு. பாபா சொன்ன மாதிரியே அதே 15 ரூபாய்க்கு எனக்கு வேலை கிடச்சிது. அப்படியே படிப்படியாக நான் அவர் சொன்ன மாதிரியே அப்படியே படிப்படியாக நான் உயர்ந்தேன். ஆனால் எனக்கு மறந்தே போயிடுது நான் அவருக்கு வேண்டினது. ஆனால் இப்போ இங்கே வந்து அந்த பணத்தை அவர் வாங்கிட்டார். அவர் தான் என்னோட தத்தாத்திரேயர். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதில் அப்புறம் வந்து அதுலேருந்து இப்போ நமக்கு என்ன புரியுறது, பாபா வந்து யார்கிட்டையும் எந்த பணத்தையும் யாசிக்க மாட்டார். அவருக்கு தேவையில்லை. அவர் தன்னோட டிவோட்டீஸும் போய் மற்றவாள்கிட்ட போய் கையேந்துறது அவருக்கு பிடிக்காது, அதை அனுமதிக்க மாட்டார். அதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் யார் அப்படின்னா மகள் சாபதி ஏழையாக தான் இருந்தார். பாபா வந்து அவருக்கு வந்து பாபா தன்னோட தட்சணையிலேருந்தும் அவர் பணம் கொடுத்ததில்லை, அவரை வேலைக்கு போகவும் அனுமதிக்கலை. ஒரு தடவை ஒரு பெரிய ஹம்ஸ்ராஜ் அப்படிங்கிற ஒரு பணக்காரர் அவருக்கு ஒரு பணத்தை கொடுக்கும்போதும் பாபா வந்து அது வேண்டாம் அப்படின்னு அதை எடுத்துக்காதுன்னு சொல்லிடுறார். ஸோ அதனால் பாபாவுக்கு வந்து தான் பணம் தேவை அப்படிங்கிறது இல்லை. யார் அவர்கிட்ட கடன் பட்டிருக்காரோ அதை தான் அவர் திரும்பி வாங்கிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இந்த இடத்துல அடுத்த யாத்ரீகர் தன்னோட அனுபவத்தை சொல்கிறார். என்னென்னா, நான் வந்து என்னோட பிராமண சமையல்காரன், எங்கள் வீட்டில் என்னோட ஒரு சமையல்காரன் இருந்தான், பிராமண சமையல்காரன். அவன் வந்து 35 வருஷம் என்கிட்ட ரொம்ப நியாயமாக எனக்கு ஒர்க் பண்ணான். ஆனால் திடீர்னு ஒரு நாள் பார்த்தா நான் எங்கள் வீட்டில் அலமாரியில் பணம் வச்சுருக்கேனோ அந்த செவுத்தில் கண்ணை வச்சு அந்த பணத்தை 30,000 ரூபாய் கரெக்டாக பாபா சொன்ன அதே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, அவர் எப்படி அந்த 30,000ன்னு சொன்னார்னு 30,000 ரூபாய் திருடின்னு போயிட்டான். எனக்கு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி தான் பாபா சொன்ன மாதிரியே தான் நான் வந்து அழுது புலம்பி எனக்கு வந்து ஒரு 15 நாள் எனக்கு சாப்பிட பிடிக்கல, ஒன்றும் பிடிக்கல, ரொம்ப வருத்தப்பட்டுன்னு ஒரு நாள் எங்கள் வீட்டு வராந்தாவில் உட்காந்துருக்கேன். அப்போ அந்த வழியாக போன ஒரு பக்கிரி வந்து என்னை பார்த்து, ஏன் வருத்தப்படுற, என்ன ஆச்சுன்னு கேட்டார். நான் வந்து நடந்ததை சொன்னேன். யாரோ இது மாதிரி எங்கள் வீட்டில் வேலை பார்த்தவன் பணத்தை திருடின்னு போயிட்டான்னு. உடனே அவர் என்ன சொன்னார், கவலைப்படாத, ஷிரடியில் வந்து பாபான்னு ஒருத்தர் இருக்கார், சாய்பாபான்னு, அவர்கிட்ட நீ வேண்டிக்கோ, அவர் உனக்கு உன் பணத்தை மீட்டு கொடுப்பார். ஆனால் அந்த பணம் திரும்பி அவரை போய் நீ பார்க்குற வரைக்கும் உனக்கு பிடித்த ஒரு உணவை நீ சாப்பிட மாட்டேன்னு அவர்கிட்ட சங்கல்பம் பண்ணிக்கோ, உனக்கு பணம் திருப்பி கிடச்சிரும் அப்படின்னு சொன்னார். உடனே பாபா அதே மாதிரி நான் வந்து அரிசி சோறு சாப்பிட்றத நிறுத்தினேன். 15 நாள் ஆச்சு. 15 நாளைக்கு அப்புறம் அந்த பிராமண சமையல்காரன் அப்படியே ஓடி வந்து அவன் என் காலில் விழுந்து, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னமோ எனக்கு புத்தி கெட்டு போயிடுத்து, பைத்தியம் முடிச்சுடுத்தோ, நான் ஏதோ தெரியாமல் உங்கள் பணத்தை திருட்டேன், இந்தாங்க உங்கள் பணம் அப்படின்னு சொல்லி என் பணத்தை அப்படியே திருப்பி கொடுத்துட்டான். ஆனால் எனக்கு மறந்து போயிடுது பாபாவை நான் வந்து பார்க்குறேன்னு சொன்னது. நான் பாட்டு பேசாமல் இருந்துட்டேன். அப்போ பாபா ஒரு நாள் சொப்பனத்தில் வந்து எனக்கு வந்து ஞாபகப்படுத்தினார், ஷிரடிக்கு வா அப்படின்னு என்னை கூப்பிட்டார். சரி, ஷிரடிக்கு எப்படி போகிறது, கோவாலேருந்துன்னா கோவாலேருந்து பாம்பேக்கு கப்பலில் போயிட்டு பாம்பேலேருந்து ட்ரெயினில் வரலாம் அப்படின்னு சொல்லி நான் போகிறேன். அங்கே கடற்கரையில் ஒரு கப்பல் ரெடியாக இருக்குது, ஆனால் அது ஒரே கும்பல். ஆனால் நல்ல வேலையாக அங்கேருந்து ஒரு பியூன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி எனக்கு இடம் வாங்கி கொடுத்தான். அது பாபா சொன்ன மாதிரியே தான். நான் கப்பலில் வந்து பாம்பேக்கு வந்து பாம்பேலேருந்து ட்ரெயினில் வந்து இப்போ பாபாவை வந்து நான் பார்த்துட்டேன். இது பாபா பாருங்க எப்படி இவ்வளோ அனுகிரகம் பண்ணுறார், நீங்கள்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கா, நீங்கள்லாம் அவர் கூடவே இருக்கேல, இந்த ஷிரடி மக்கள்லாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணவா, பாபா அவங்களோட பேசுகிறார், விளையாடுறார், அவங்களோட எல்லாம் பண்ணுறார், நீங்களாம் ரொம்ப புண்ணியம் பண்ணவா அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து திருமதி அவுரங்காபாத், அதாவது ஷோலாப்பூரில் இருந்தால், அங்கே ஷோலாப்பூரில் அந்த அவுரங்காபாத்கர் அப்படின்னு ஒருத்தர், சகாராம் அவுரங்காபாத்கர் அப்படின்னு பேர். அவருடைய மனைவிக்கு குழந்தைகள் இல்லை. அவன் 2 பேரும் கல்யாணம் ஆகி 27 வருஷம் ஆகிடுறது, குழந்தைகளே இல்லை. அவன் வேண்டிக்காத கடவுள் கிடையாது. அவன் எல்லா சுவாமிகிட்டையும் வேண்டிக்கிறா, எல்லா அம்மன்கள்கிட்டையும் வேண்டிக்கிறா, நிறைய பிரார்த்தனை பண்ணுறா. ஆனால் என்ன பண்ணாலும் எந்த பலனும் இல்லை. அவளுக்கு வந்து மனசு ரொம்ப நொந்து போய்டுறது. அப்போ பாபாவை பற்றி அவள் கேள்விப்பட்டு ஒருவேளை நம்ம சாய்பாபாவை போய் பார்த்து அவர்கிட்ட நம்மளுடைய வேண்டுதலை சொன்னால் நமக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு தன்னோட சகோதரியோட மகன் விஸ்வநாதன் அவனையும் அழைச்சிட்டு ஷிரடிக்கு வரா. 2 மாதம் இருந்து அங்கே சர்வீஸ் பண்ணுறா. அவளுக்கும் ஒரு ஆசை என்னென்னா, தான் நேராக பர்சனலாக போய் பாபாவை பார்த்து
தன்னோட வேண்டுதலை பாபாட்ட சொல்லணும்னு. ஆனால் அது நடக்கவே மாட்டேங்கிறது. எப்போதும் பாபாவை சுற்றி மக்கள் இருந்துகிட்டே இருக்கா, யாரோ பேசிகிட்டு இருக்கா, யாரோ வரா, தனியாக பாபாவை பார்க்கவே முடியல. அவள் என்ன பண்ணுறா, அவளுக்கு தெரியறது அந்த 2 மாதத்துலேயே ஷாமா வந்து பாபாவோட ரொம்ப க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு ஷாமாட்ட போய் சொல்கிறா, நீங்கள் வந்து எனக்காக கொஞ்சம் பாபாட்ட வேண்டிக்கோங்களேன் அப்படின்னு சொல்கிறா. பாபா அவரனே ஷாமா சொன்னாராம், பாபாவோட தர்பார் வந்து அது வந்து ஓப்பன், அதில் வந்து எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. நீ வந்து நீயே வந்து பாபாட்ட வந்து நீயே பிரார்த்தனை பண்ணிக்கோ. நீ வந்து ஒரு நாள் ஒரு தேங்காய் ஊதுபத்தி அதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு நாள் வா. நான் வந்து பாபாட்ட எப்போ நான் பேச்சு கொடுத்து நான் ஒரு ஜாடை காட்டுறேன், அந்த சமயத்தில் கொண்டு வந்து நீ இந்த தேங்காயும் ஊதுபத்தியும் பாபாட்ட கொடுத்து நீ பிரார்த்தனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அது மாதிரி அன்றைக்கி ராத்திரி பார்த்தா பாபா சாப்பிட்டுட்டும் கையை வந்து அலம்பின அப்புறம் இந்த ஷாமா அவர் கையை தொடச்சி விடுறார். அப்போ பாபா வந்து ஷாமாவோட கன்னத்தை பிடிச்சி இப்படி கிள்றார். கிள்ளினோடனே ஷாமாவுக்கு உடனே கோவம் வந்துடுது. பாபா என்னது இது, என் கன்னத்தெல்லாம் கிள்றேன், எனக்கு இந்த மாதிரி எங்களை கிள்ளி என்னை வம்பு இழுக்கிற சுவாமிலாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு நல்லது பண்ணுற சாமி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னார். உடனே பாபா சொன்னாராம், ஷாமா நீ என்ன எனக்கு இன்னைக்கு நேத்திக்கா நீ பழக்கம், 72 தலைமுறையாக நீ என்னோட டிவோட்டியாக இருக்க. அதனால் நான் வந்து உன்னை என்றைக்காவது தொட்டிருக்கேனா, இன்றைக்கி ஒரு நாள் நான் வந்து உன்னை அப்படி கன்னத்தை கிள்ளிட்டேன்னு நீ இவ்வளோ கோச்சிக்கிறியே அப்படின்னு கேட்டாராம். அப்போ உடனே ஷாமா சொன்னாராம், இல்லை பாபா, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு அன்பாக இருக்கணும், எங்கள்கிட்ட முத்தம் கொடுங்கோ, எங்களுக்கு இனிப்புகளை கொடுங்கோ, எல்லாத்தையும் விட உங்களுடைய பாதார விந்தங்களில் எங்களோட பக்தியை வந்து நீங்கள் அதிகமாக்குங்கோ, அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னார். உடனே பாபா என்ன சொன்னார், ஆமாம் அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன், உங்களுக்கு உணவு எல்லாம் கொடுத்து நான் உங்களை பராமரிக்கிறேன், அதுதான் என் வேலை அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த சமயத்தில் உடனே அந்த லேடி வந்து தேங்காய் ஊதுபத்தியோட ரெடியாக நிற்கிறா. ஷாமா ஜாடை காட்டுறார். உடனே அவள் வந்து பாபாவை நமஸ்காரம் பண்ணி அந்த தேங்காயும் ஊதுபத்தியும் பாபாவுக்கு சமர்ப்பிக்கிறா. உடனே பாபா என்ன பண்ணுறார், அந்த தேங்காயை எடுத்து இப்படி ஆட்டி பார்க்குறார். அது முத்தின காய், உள்ளுக்குள்ளே இப்படி இப்படி சத்தம் போட்டோடனையும் பாபா வந்து ஷாமாட்ட கேட்குறாராம், ஷாமா இந்த தேங்காய் என்னவோ கடக்கடன்னு சத்தம் போடுறதே, என்ன சொல்கிறது இது அப்படின்னு சொன்னாராம். உடனே ஷாமா சொன்னாரா, இந்த லேடிக்கு குழந்தை இல்லை, இந்த தேங்காய் ஓட்டுக்குள்ளே தேங்காய் சத்தம் போடுற மாதிரி தன்னோட வயிற்றுக்குள்ளே ஒரு குழந்தை உருளணும், உயிர் கொள்ளணும் அப்படின்னு அவள் ஆசைப்படுறா அப்படின்னு சொன்னார். அப்போ உடனே அதனால் நீங்கள் ப்ளெஸ் பண்ணி அந்த தேங்காயை அவளுக்கு கொடுங்கோ, அவளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறார். உடனே பாபா சொன்னாரா, இதெல்லாம் என்ன பைத்தியக்காரத்தனம், நான் ப்ளெஸ் பண்ணி தேங்காய் கொடுத்தா அந்த தேங்காயால் அவளுக்கு குழந்தை பிறந்துருமா, மக்கள் எப்படி இப்படி முட்டாள்தனமாக இருக்கா, இதெல்லாம் நம்புறா அப்படின்னு சொன்னாராம். உடனே ஷாமா என்ன சொல்கிறார், பாபா நீங்கள் இப்படிலாம் சொல்லி ஏமாற்றக்கூடாது, உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ், உங்களுடைய வார்த்தை, அதுக்கெல்லாம் உள்ள சக்தி என்னன்னு எனக்கு தெரியும், நீங்கள் சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் என்னமோ சும்மா ஏதோ ஆர்கியூ பண்ணுறேன், நீங்கள் அவளுக்கு ப்ளெஸ் பண்ணி இந்த தேங்காயை கொடுங்கோ அப்படின்னு சொல்கிறார். பாபா உடனே என்ன சொல்கிறார், இல்லை அந்த தேங்காயை நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறார். ஷாமா என்ன சொல்கிறார், நோ அதெல்லாம் கிடையாது, நீங்கள் அவளுக்கு ப்ளெஸ் பண்ணுங்கோ அப்படிங்கிறார். இந்த ஷாமாவும் பாபாவும் இப்படி சண்டை போட்டுக்கிறா, சும்மா விளையாட்டா. அப்போ உடனே கடைசியில் பாபா என்ன பண்ணுறார், சரி அவளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறார். உடனே ஷாமா வந்து எப்போ அப்படின்னு கேட்குறார். இன்னும் 12 மாதத்தில் அப்படிங்கிறார். உடனே அதுக்கப்புறம் அந்த தேங்காயை உடைச்சி ஒரு பாதியை வந்து பாபாவும் ஷாமாவும் சாப்பிட்றா, இன்னொரு பாதியை அந்த பெண்கிட்ட கொடுத்துட்டு ஷாமா சொன்னாரா, வருமா நீ தான் நான் அவனுக்கு சாட்சின்னு அந்த வார்த்தைக்கு நிச்சயமாக அவனுக்கு குழந்தை பிறக்கும் 12 மாதத்தில், அப்படி பிறக்கலை இந்த தேங்காயாலேயே இந்த பாபாவோட மண்டையை உடச்சி நான் இந்த ஊரை விட்டு அவரை விரட்டி விட்டுருவேங்கிறார். பாருங்க எப்படி ஒரு வன் தொண்டர்னு சொல்வா இல்லையா, சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து சிவபெருமான்கிட்ட வந்து சண்டை போடுறார், திட்டுறார், அந்த மாதிரி இவரும் இந்த ஷாமாவும் ஒரு வன் தொண்டர். அவர் வந்து நான் அப்படி செய்யலைன்னா நான் அவனை விரட்டி விட்டுருவேங்கிறாராம். ஆனால் பாபா சொன்ன மாதிரியே 12 மாதத்தில் அவளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு 5 மாதமாக இருக்கும் பொழுது அவள் கணவனும் மனைவியும் அந்த குழந்தையை தூக்கின்னு வந்து பாபாட்ட கொண்டு ஆசீர்வாதத்துக்காக கொண்டு வரா. அவர் கணவன் வந்து பாபாவுக்கு 500 ரூபாய் தட்சணை கொடுக்குறார். அந்த தட்சணையை வந்து பாபாவோட குதிரை ஷியாம், அந்த குதிரையோட கொட்டகை போடுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறாள். ஷியாம் கர்ணா, பாபாவோட குதிரையோட பேர் ஷியாம் கர்ணான்னு பேர். அந்த குதிரை இருக்கிறதுக்காக கொட்டகை போடுறதுக்கு அந்த பயணத்தை அவள் யூஸ் பண்ணிக்கிறாள்.
ஸோ பாபா வந்து எப்படிலாம் விளையாடுறார் பாருங்க, டிவோட்டிஸ்ட்டை எவ்வளோ அன்பாக இருக்கார். அந்த ஷாமா வந்து என்ன க்ளோஸாக இருக்கார். இது ரொம்ப நம்ம படிக்கிறதுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கு இல்லையா இந்த அத்தியாயத்தை. நம்ம இதே சந்தோஷத்தோட பாபாவை பணியலாம். அவர் நம்மளுடைய நல்ல விருப்பங்களை நிறைவேற்றுவார். சாயியை பணிக, அனைவருக்கும் ஆனந்தம் நிலவட்டும். ஜெய் சாய்ராம்.